விக்கல் வந்தா உயிருக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா? கண்டிப்பா இல்லைங்க. விக்கல் வந்தா உயிருக்கு ஆபத்தே கிடையாது. செஸ்டுக்கு கீழேயும் வயித்துக்கு மேலேயும் இருக்கிற ஒரு டயப்ரம்ன்ற மசிலோட இன்வாலண்டரி கான்ட்ராக்ஷனால வர்றது தான் ஹிக்கப். இதை ஸ்டாப் பண்றது ரொம்ப சிம்பிள். ரெண்டு விஷயம் பண்ணலாம். முதல் விஷயம், யாருக்கு விக்கல் வருதோ அவங்கள பயங்கரமா பயப்படுத்துங்க, விக்கல் நின்றும். ரெண்டாவது விஷயம் என்னன்றது இப்ப பார்க்கலாம். உங்க உதட கிளாஸோட விளிம்போட எதிர்பக்கம் வச்சுட்டு இப்படி குமிஞ்சு இப்படி ஒரு கிளாஸ் ஃபுல்லா குடிச்சு முடிச்சீங்கன்னா விக்கல் நின்றும். விக்கல் அடிக்கடி வர்ற ஃப்ரெண்டுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணுங்க. இந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையான்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க.